ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இருந்த வாழை மரத்தில் இருந்த தார் கொஞ்சம் வெயிட் ஆனோடனே மரம் வந்து சாஞ்சிருச்சு. மழை பெஞ்ச உடனே சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இது கொஞ்சம் வந்து பழுக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தோம். எங்கள் வீட்டில் இருந்த ஃப்ரிட்ஜ் வந்து வேலை செய்யாமல் நின்றுச்சு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சரி போய் புது ஃப்ரிட்ஜ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து புது ஃப்ரிட்ஜ் பார்க்குறதுக்கு வந்து போயிருந்தோம். பழைய ஃப்ரிட்ஜை வந்து ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் அவங்க வந்து பார்த்துட்டு இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு 6000 rupees ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. ஃப்ரிட்ஜே 500 தான் எடுத்துக்குவாங்க, இதுக்கு 6000 rupees அப்படின்னு சொல்லிட்டு புது ஃப்ரிட்ஜ் வந்து பார்க்குறதுக்கு போயிட்டோம். இந்த சைட் டோர்ஸ் எல்லாம் வந்து நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக வந்து சொல்லியிருந்தாங்க. சரி நம்ம டபுள் டோர் வந்து கொஞ்சம் பெருசாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு வந்தோம். அதில் வந்து பாஷ் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்கிருந்த எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருந்தோம். சிலது வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு நாள் வந்து பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம். அதுக்கப்புறமா என்ன ஃப்ரிட்ஜ் வாங்கினோம் அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்த வீடியோவில்